ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் சீர்காழி சரவணன். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆப்கானிஸ்தான்ல ஒரு திடீர் திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு. பாஞ்சிர் பள்ளத்தாக்கு பகுதியை முழுமையா நாங்க கைப்பற்றிட்டோம் அப்படின்னு தாலிபான் அறிவிச்ச நிலையில நேற்றைய தினம் நள்ளிரவுல ஒரு அன்ஐடென்டிஃபைடு ஏர்கிராப்ட் வந்து அந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ்ல தாலிபான்ஸ் இருந்த அந்த முக்கிய பொசிஷன்ஸ் மேல வந்து ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல வந்து ஏராளமான தாலிபான்ஸ் வந்து கொல்லப்பட்டதா உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி வந்து பல்வேறு ஊடகங்கள்ல வந்து வெளியே இருக்குது. அதே மாதிரி நேஷனல் ரெசிஸ்டன்ஸ் போர்சஸ் ட்விட்டர் அக்கவுண்ட்லயும் இந்த தகவல் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த தாக்குதலை வந்து யார் நடத்தினது அப்படிங்கறதுல வந்து பல்வேறு வியூகங்கள் அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானுமே கூட இப்படி ஒரு தாக்குதலை வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா பாஞ்சிர் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய நேஷனல் ரெசிஸ்டன்ஸ் போர்சஸ் கிட்ட வந்து ஏர்கிராப்டோ ஹெலிகாப்டர்ஸோ கிடையாது. சோ வெளியில இருந்து தஜிகிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தான் உள்ள வந்து இந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ்ல வந்து தாலிபான்ஸ் முக்கிய நிலைகள் மேல வந்து தாக்குதல் நடத்தின அந்த ஏர்கிராப்ட்ஸ் வந்து யார் இயக்குனது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏற்பட்டிருந்தது. இதற்கு வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. குறிப்பா ஆல்ரெடி நிறைய பைலட்ஸ் வந்து தாலிபான்ஸ் வந்து டார்கெட் பண்ணாங்க ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா பைலட்ஸ் வந்து கொண்டுட்டா ஆப்கானிஸ்தான் ஏர்போர்ட்ஸ்ல வந்து ஏர்கிராப்ட் இயக்கிறதுக்கு வந்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால பைலட்ஸ் வந்து அவங்க கொல்ல ஆரம்பிச்சாங்க. சோ நிறைய பைலட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஏர்கிராப்ட்ஸ் எடுத்துட்டு ஃபேமிலியோட அவங்க வந்து தஜிகிஸ்தானுக்கு வந்து தப்பிச்சு போனாங்க. அந்த மாதிரி நிறைய ஏர்கிராப்ட்ஸ் வந்து தஜிகிஸ்தான்ல வந்து ஆப்கானிஸ்தான் ஏர்போர்சஸ் ஏர்கிராப்ட்ஸ் வந்து அங்க இருந்துச்சு. இதுல சில ஏர்கிராப்ட்ஸ் வந்து பைலட்ஸ் வந்து ஆபரேட் பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஹெவியான வெப்பன்ஸோட அந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ்குள்ள இருக்கிற தாலிபான் நிலைகள் மேல வந்து தாக்குதல் நடத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. ரெண்டாவது வந்து இந்தியாவுடைய கைவரிசை வந்து இதுல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு தகவல்கள் வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே இந்தியா வந்து இந்த மாதிரி நார்த்தன் அலையன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அபிஷியலா இந்தியா வந்து இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணது இல்ல. 96க்கு முன்னாடி 90 காலகட்டங்கள் எல்லாம் நாங்க நார்த்தன் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணோம் அப்படின்லாம் சொன்னதில்லை. யார் சொன்னா அஹ்மது ஷா மசூத் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இந்தியா வந்து கடந்த காலங்களில் எங்களுக்கு ஆயுத உதவி பண உதவி எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த ஆசியா காண்டினென்ட்ல இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. இந்தியா ஆப்கானிஸ்தான்ல அமைதி ஏற்படுத்தினதுக்கு நிச்சயமா உதவி செய்வாங்க. அவங்களோட எங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ரிலேஷன்ஷிப் இருக்கு. இந்தியன்ஸ் மேல வந்து எங்களுக்கு நிறைய மரியாதை இருக்கு. இப்படிலாம் அஹ்மது ஷா மசூத் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்தியா உதவி செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து வெளில தெரிஞ்சது. சோ இப்பயுமே கூட இந்தியா வந்து ஒரு அண்டர் கவர் ஆபரேஷன் செஞ்சிருந்தா அது நிச்சயமா இப்ப தெரியாது. இன்னும் பல வருடங்கள் கழித்து அஹ்மது மசூத் அவர்களோ இல்ல வேற யாரோ சொல்லிதான் இந்த மாதிரியான விவரங்கள் தெரியும். ஏன்னா தஜிகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்தியன் ஏர்பேஸ்ல இருந்து வெறும் 1 hour டிஸ்டன்ஸ்ல தான் இந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ் இருக்கு. சோ இந்தியா வந்து நிச்சயமா உங்களுக்கான உதவிகளை வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. என்னன்னா ரஷ்யா வந்து இதற்கு வந்து இந்தியாவுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கினாதான் இந்தியா வந்து இதை செய்வாங்க. ஏன்னா அந்த தஜிகிஸ்தான்ல இந்தியா பயன்படுத்தக்கூடிய ஏர்பேஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்துல வந்து ரஷ்யா பயன்படுத்தினது. இப்ப வந்து தஜிகிஸ்தான் இந்தியா இரண்டு நாடுகளும் இணைந்து வந்து ஆபரேட் பண்றாங்க. இந்தியா தான் அங்க நிறைய செலவு பண்ணி அந்த ரன்வே எல்லாம் அமைச்சிருந்தாங்க. சோ இந்தியாவுக்கு வந்து இதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது வந்து ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அங்கீகரிச்சாதான் இந்தியா வந்து செய்வாங்க. சோ வாய்ப்புகள்ங்கிறது வந்து ரொம்ப குறைவு தான். ஆனாலும் மேபி இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்கள்லயும் ஒரு சில ஊடகங்கள்லயும் வெளியிட்டு இருந்தாங்க. இந்தியா வந்து இதுல உதவி செய்யணும்னா இதை வந்து இந்தியா வந்து தனிச்சு செய்ய முடியாது. ஈரான், துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான் இந்த நாடுகள் வந்து ஒத்துழைப்பு வழங்கினாதான் இந்தியா வந்து இதை செய்ய முடியும். ஏன்னா இந்தியாவோட ஏர்கிராப்ட் வந்து ஈரான் அனுமதி கொடுத்தா நம்ம காபூல் வரைக்கும் போகலாம். அதற்கு மேல அப்படி சுத்தி அந்த பாஞ்சிர் வேலி வரைக்கும் நம்ம போகணும்னா நமக்கு வந்து 4 நாடுகளுடைய உதவி வந்து நிச்சயமா தேவைப்படுது. இதுல வந்து தஜிகிஸ்தான் வந்து பேசிக்காவே இந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ்க்கு வந்து ஆதரவான நாடு அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. ஏன்னா பாஞ்சிர் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து தஜிக் இனத்தவர்கள். அதே மாதிரி இந்த தஜிகிஸ்தான் நாட்டு மக்களும் அதே தஜிக் இனத்தவர்கள்ங்கிறதுனால அவங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் ஈரானும் இதுல வந்து பாஞ்சிர் ப்ராவின்ஸ்க்கு வந்து உதவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கு என்ன காரணம்னா ஏற்கனவே இந்த பாஞ்சிர் ப்ராவின்ஸ்ல பாகிஸ்தான் மேற்கொண்ட அந்த தாக்குதல்களுக்கு வந்து இதுவரைக்கும் ஈரான் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. வேற எந்த நாடுகளுமே எதிர்ப்பு தெரிவிக்கல. சோ ஈரான், தஜிகிஸ்தான் இந்த 2 நாடுகளுமே பாஞ்சிர் ப்ராவின்ஸ்க்கு வந்து சப்போர்ட் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்னொரு ஃபேக்டர் என்னன்னா அம்ருல்லா சாலே அவர்கள் வந்து தப்பிச்சு தஜிகிஸ்தான் போயிட்டாங்க. அகமது மசூத் அவர்கள் வந்து துருக்கியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து தாலிபான்ஸ் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. சோ அம்ருல்லா சாலே அவர்கள் வந்து தஜிகிஸ்தான் போய் அங்க இருக்கிற அந்த ஆப்கானிஸ்தானுடைய ஏர்போர்ட்ஸ் சோல்ஜர்ஸா இருக்கலாம், இன்னும் சில சோல்ஜர்ஸ் வந்து அங்க இருக்காங்க. ஏன்னா அந்த போர் நடந்தப்ப தஜிகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் தப்பிச்சு நிறைய ஆப்கான் சோல்ஜர்ஸ் வந்து போயிருந்தாங்க.
சொல்றாங்க. சோ அவங்க எல்லாம் சந்திச்சு பேசிருக்கலாம். அவங்க கூட போன அந்த கமாண்டர்ஸ் வந்து சில அசிஸ்ட் வந்து மேற்கொண்டிருக்கலாம். அவங்க மூலமா அந்த ஆப்கான் ஏர்போர்சஸ் ஏர்கிராப்ட் வந்து மறுபடியும் ஆபரேட் செய்யப்பட்டு பாஞ்சிருக்குள்ள போய் தாலிபான்ஸ் நிலையை வந்து தாக்கி அழிச்சிருக்கலாம். இப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வந்து இதுல வந்து நிலவுது. மேலும் அந்த பாஞ்சிர் பிராவின்ஸ் கவர்னர் வந்து அபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நள்ளிரவு 1 மணிக்கு மேலலாம் ஒரு பயங்கரமான தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பாஞ்சிர் பிராவின்ஸ்ல இருந்துச்சு. இதுல வந்து பல்வேறு ஏர்கிராப்ட் வந்து இருமுனை தாக்குதலை வந்து மேற்கொண்டுகிட்டாங்க. நேற்று நள்ளிரவு நடந்த தாக்குதல்கள்ல மட்டுமே பல்வேறு தாலிபான் இயக்கத்தவர்கள் வந்து வீழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அபிஷியலா வெளியிட்டு இருந்தாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் பாஞ்சிர் பிராவின்ஸ்ல வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பாஞ்சிர் பிராவின்ஸ் அப்படிங்கிறது வந்து முழுமையா இன்னும் தாலிபான்ஸ் கட்டுப்பாட்டுக்குள்ள போகல. இதுக்கப்புறமும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடரும். தாலிபான்ஸ்க்கு எதிராக நேஷனல் ரெசிஸ்டன்ஸ் போர்சஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே பல்வேறு தகவல்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. சோ இதான் இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல வந்த விஷயம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் அவசியம் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஜெய் ஹிந்த்.